இவரு வாஷிங் மிஷின்ல துணியை துவைச்சிட்டு போலாம்னு வந்து உட்கார்றாரு. அந்த டைம்ல இந்த நேரத்துக்கு ஒரு ஜில்லுன்னு சரக்கு அடிச்சா எப்படி இருக்குன்னு நினைக்கிறதுக்குள்ள ஒரு மிஷின்குள்ள இருந்து சரக்கு வந்துருச்சு. என்ன இது, இந்த வாஷிங் மிஷின் கேட்டதெல்லாம் கொடுக்குமான்ற மாதிரியே சரக்கை குடிச்சிட்டு அங்கிருந்து ஓடிடுறாரு. அடுத்த நாள் ஐயோ நமக்கு நிறைய பணம் தேவைப்படுது, பேசாம பணத்தையே இருக்கான்னு கேட்டுருவோமான்னு கேட்டா இவர் கேட்ட பணம் எல்லாமே வந்துருச்சு. ஆனா அங்க இருக்கிற பெரியவர், இதை பாருப்பா நீ எது கேட்டாலும் கிடைக்கும், ஆனா ஒரே நாள்ல அது மறைஞ்சிடும், அதுக்கேற்ற மாதிரி பண்ணி எல்லாம் பிரச்சனைல மாட்டிக்கோன்னு சொல்லவும் தேங்க்ஸ் பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போயிடுறாரு. அடுத்த நாள் ஒரு பொண்ணு வந்து பக்கத்துல உட்காரவும் இவர் அப்படியே தள்ளி போய் உட்கார்றாரு. நாமளும் எவ்வளவு நல்லா சிங்கிளாவே இருக்கிறது, பேசாம மிஷின் கிட்டே ஒரு பொண்ணை கேட்டுருவோமானா ஒரு பொண்ணு வெளியே வருது. வாசூதி போலாம்னு கையை பிடிச்சா பலார் நடிக்குது. இந்த பாருப்பா பாசம் காட்டுற அன்பா இருக்கிற பொண்ணு அனுப்பு அப்படின்றதும் திரும்பி ஒரு அழகான பொண்ணு வந்து இவர் கூடவே ஒட்டி உறவாடுது, பாசமா காட்டுது. அடுத்த நாள் இவர் தைரியத்தை வரவழைச்சு மொத்தம் கொடுக்கலான்னு போனா மொத்தமா காணாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் மனுஷன் தினம் எனக்கு ஹீரோயின் மாதிரி வேணும், எனக்கு அந்த பொண்ணு மாதிரி வேணும்னு தினம் புதுசா பொண்ணுங்களை இறக்கி இவர் தீராத விளையாட்டு பிள்ளையாவே தெரிய ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி ஒரு மிஷின் கிடைச்சா நீங்க அதுல என்ன கேட்பீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.